ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இண்டியா ஆப்ஸ் மில். சதர்ன் ரயில்வே தெற்கு ரயில்வேல 2 விதமான நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்மோர் சென்னையில் சீனியர் டெக்னிக்கல் அசோசியேட் வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு எக்ஸாமும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் மார்க்கை பேஸ் பண்ணி டேரெக்டாக ஷார்ட்லிஸ்ட் பண்ணுறாங்க. ஷார்ட்லிஸ்ட் பண்ணவங்களுக்கு எக்மோர் சென்னையில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனு எல்லாமே சென்னையில் தான் இருக்கும். சரியா? எக்மோர் சென்னையில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து செகண்ட் நோட்டிஃபிகேஷனில் ஐஆர்சிடிசி, அதாவது இந்தியன் ரயில்வே கேட்ரிங் அண்ட் டூரிசம் கார்ப்பரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஷார்ட்டாக ஐஆர்சிடிசி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐஆர்சிடிசி சதர்ன் ஜோனில் அப்ரெண்டிஸ் ட்ரைனி வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? இந்த மாதிரி ரயில்வேல அப்ரெண்டிஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இந்த ரயில்வேல அப்ரெண்டிஸ் முடிச்சிங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் இந்த ரயில்வே அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட் 100% உங்களுக்கு வேல்யூவாக இருக்கும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் நிறைய ஜாப் ட்ரை பண்ணலாம். இன்கேஸ் ரயில்வேல ஒரு ரெகுலர் வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணுறப்ப இந்த சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இதுக்கு எலிஜிபிளாக இருந்தால் ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்ஸு, எப்படி அப்ளை பண்ணணும், எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ எக்மோர் சென்னையில் சீனியர் டெக்னிக்கல் அசோசியேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா 30 ஜூனுக்குள்ளே அப்ளை பண்ணி முடிச்சிடணும். சரியா? ஸோ அப்ளை ப்ரொசீஜர் ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். srindianrailways.government.in இந்த வெப்சைட்குள்ளே போய்ட்டு நியூஸ் அண்டு அப்டேட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர்கனைசேஷன் இருக்கும். அதை டச் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். srindianrailways.government.in இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் மேலே பாருங்கள் நியூஸ் அண்ட் அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன் ஓப்பன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் வரும். இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு, அதாவது அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு, நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு, பேமெண்ட் லிங்க்கு எல்லாமே இந்த பேஜில் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பாங்க. லாஸ்ட் டேட் ஜூன் 30க்குள்ளே அப்ளை பண்ணி முடிச்சிடணும். ஸோ கிளிக் ஹியர் ஃபார் பேமெண்ட் இருக்கும். இதை கிளிக் பண்ணி பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கிளிக் ஹியர் ஃபார் ஆன்லைன் சப்மிஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு கூகுள் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். சரியா? இந்த மாதிரி ஒரு கூகுள் டாக்குமெண்ட் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அப்ளிகேஷன் ஃபார் தி போஸ்ட் ஆஃப் சீனியர் டெக்னிக்கல் அசோசியேட் காமிச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஒரு இமெயில் ஐடியில் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த இமெயில் ஐடி இங்கே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. சரியா? அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸில் வந்து டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நேம் ஆஃப் தி கேண்டிடேட் இன் பிளாக் லெட்டர்ஸ் கேட்டிருப்பாங்க. 10th மார்க் ஷீட்டில் உங்கள் நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி கேபிட்டல் லெட்டர்ஸில். பிளாக் லெட்டர்ஸ் அப்படின்னா கேபிட்டல் லெட்டர்ஸில் அதை நீங்கள் ஃபில் பண்ணணும். சரியா? அடுத்து உங்கள் ஃபாதர் நேமு, ஜெண்டரு, டேட் ஆஃப் பர்த்து, கம்யூனிட்டி, ஸோ ஒரு சில பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருப்பாங்க. மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி, ஆதார் நம்பரு, பேன் நம்பரு, ஐடென்டிஃபிகேஷன் மார்க்கு, இந்த ரெட் கலரில் ஸ்டார் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த டேப்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபில் பண்ணணும். பின்கோடு, உங்கள் அட்ரஸ்ஸு, குவாலிஃபிகேஷன் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, பேமெண்ட் ரெசிப்ட் இது எல்லாமே அப்லோட் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணி டிக்ளரேஷனில் இந்த பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள் தான். சரியா? வீடியோட எண்டிங்கில் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அடுத்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், இதில் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சீனியர் டெக்னிக்கல் அசோசியேட், ஸோ உங்களுக்கு மொத்தம் ஒரு 15 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சரியா? யுஆரில் 8 வேக்கன்சி, எஸ்சியில் 2 வேக்கன்சி, எஸ்டியில் 1 வேக்கன்சி, ஓபிசியில் ஒரு 3 வேக்கன்சி, இடபிள்யூஎஸில் 1 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சிவில் இன்ஜினியரிங்கில் பேச்சுலர் டிகிரி 4 இயர் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரியா? அதுபோக 2021லேருந்து 23க்குள்ளே கேட் எக்ஸாம் அட்டன் பண்ணி அதுக்கான ரிசல்ட்டு காப்பி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கேட் எக்ஸாம் ஸ்கோரை பேஸ் பண்ணி தான் உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி செலக்ட் பண்ண போகிறாங்க. சரியா? ஸோ கண்டிப்பாக கேட் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கணும். டிகிரியில் ஜென்ரல் கேட்டகிரியாக இருந்தால் 60% இருந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ ஓபிசி கேட்டகிரியாக இருந்தால் 55% இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சிஎஸ்டி கேட்டகிரியாக இருந்தால் 50% இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது உங்கள் டிகிரியில் இந்த பர்சன்டேஜ் நீங்கள் எடுத்திருந்தால் மட்டும்தான் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். சரியா? ஏஜ் லிமிட்டு 20லேருந்து 33க்குள்ளே இருந்து அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சிஎஸ்டிக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனு, 38 ஏஜ் வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசிக்கு 3 இயர்ஸு, ஸோ 36 வரையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து ஹையரிங் ப்ரொசீஜர், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேட் ஸ்கோரை பேஸ் பண்ணி உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்து உங்களுக்கு இந்த எக்மோர் சென்னையில் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாம் இதெல்லாமே இருக்கும். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எல்லாமே எக்மோர் சென்னையில் தான் இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் நீங்கள் பே பண்ணணும். சரியா? அதாவது நான் அந்த லிங்க் சொன்னேன் இல்லையா? அந்த லிங்க்கை டச் பண்ணி இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் 500 பே பண்ணணும். இதில் எஸ்சி எஸ்டி ஃபீமேல்ஸாக இருந்தால் அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்லை. டேரெக்டாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு அது போக அலவன்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. டெய்லி அலவன்ஸு, லீவ் என்டைட்டில்மெண்ட் இந்த மாதிரி நிறைய அலவன்ஸ் இருக்கும். சரி ப்ரோ, இது டெம்பரரியா பர்மனெண்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து டெம்பரரி தான். இப்போதைக்கு கான்ட்ராக்ட் அடிப்படையில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 1 இயர்க்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து சிச்சுவேஷனை டிபெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இதே பர்மனெண்ட் பண்ணலாம். சரியா, நம்ம சொல்ல முடியாது. சிச்சுவேஷன் டிபெண்ட் பண்ணி இருக்கும். இப்போதைக்கு கான்ட்ராக்ட் அடிப்படையில் 1 இயர் கொடுத்துருக்காங்க. இது மேற்கொண்டு கண்டிப்பாக ஒரு இயராக வந்து ஃப்யூச்சரில் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் உங்களுக்கு ரயில்வேக்கு அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா, ஒரு வேளை கான்ட்ராக்ட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை யூஸ் பண்ணி ரயில்வே நோட்டிஃபிகேஷன் வர்றப்ப அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி ஈஸியாக செலக்ட் ஆகலாம். அதாவது இதில் நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் தருவாங்க. உங்களுக்கு ரயில்வேக்கு அப்ளை பண்ணி செலெக்ஷன் போகிறப்ப ப்ரெஃபரன்ஸ் முன்னுரிமை தருவாங்க. சரியா, ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இன்கேஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா செலக்டட் கேண்டிடேட்ஸ்க்கு ஹாஸ்டல் அக்காமடேஷன்லாம் இல்லை. அதாவது எல்லாமே உங்களுடைய ஓன் அரேஞ்ச்மெண்ட் தான். சரியா, ட்ரைனிங்கில் எல்லாமே உங்கள் ஓன் அரேஞ்ச்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்த ஒரு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியும் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. அடுத்து உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட்ஸ் இருந்தால் ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு 10 AM - 6 PM ஒர்க்கிங் டேஸில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ அடுத்து செகண்ட் நோட்டிஃபிகேஷனில் அப்ரண்டிஸ் ட்ரைனிங் வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து 1 இயர் 12 months தான் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் ட்ரைனிங்கு, எக்ஸிக்யூட்டிவ் இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஐடிஐ அப்படி இல்லைனா டிகிரி முடித்தவங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்க 2 பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். சரியா, இதில் பெர்சிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, பெர்சிங் அப்படின்னா படிச்சுட்டு இருக்கிறவங்க, டிகிரி படிச்சுட்டு இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு டிசிப்ளினில் டிகிரி முடித்தவங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்க 2 பேருமே எலிஜிபிள் தான். சரியா, இப்போ டியூரேஷனு, ஏஜு, வேக்கன்சி எல்லாமே கிளியராக கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு 9 வேக்கன்சி, 10th பாஸ் பண்ணி ஐடிஐ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 12 months ட்ரைனிங் கொடுத்துட்டாங்க. 15 - 25 இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரோ, எனக்கு 25க்கு மேலே ஏஜ் பார் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். SC STக்கு 5 years கொடுத்துருக்காங்க. ஸோ 30 வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். OBCக்கு ஒரு 3 years, நீங்கள் 28 ஏஜ் வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். சரியா, ஸோ அப்ரண்டிஸ் ட்ரைனிங் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டில் இருக்கும். அது போக கேரளா அண்ட் கர்நாடகா ஸ்டேட்டுக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து எக்ஸிக்யூட்டிவ், இதில் 2 வேக்கன்சி. கிராஜுவேஷன் CA படித்து முடித்தவங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்க 2 பேருமே எலிஜிபிள் தான். சரியா, அடுத்து HR எக்ஸிக்யூட்டிவ் பேரோல், இதுக்கு 2 வேக்கன்சி. ஏதாவது ஒரு டிசிப்ளினில் டிகிரி முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் HR, இதுக்கு 1 வேக்கன்சி. ஏதாவது ஒரு டிசிப்ளினில் டிகிரி முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து ஹியூமன் ரிசோர்ஸ் ட்ரைனிங் மீடியா கோஆர்டினேட்டர், இதுக்கு கிராஜுவேட் பர்சிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு டிசிப்ளினில் டிகிரி படித்து முடித்தவங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்க 2 பேருமே எலிஜிபிள் தான். பெர்சிங் அப்படின்னா படிச்சுட்டு இருக்கிறவங்கள அப்படி சொல்லுவாங்க. சரியா, இப்போ நீங்கள் டிகிரி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம், நீங்களே எலிஜிபிள் தான். பட் இதுக்கு பார்த்திங்கன்னா ட்ரைனிங் பீரியட் வந்து 6 months கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த டேபிளர் காலமில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ரண்டிஸ் ட்ரைனிங் எல்லாமே IRCTC சென்னையில் தான் இருக்கும். சரியா, ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் 15/6, லாஸ்ட் டேட் 15/7, ஜூலை 15க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிடணும். ஸோ எப்படி ப்ரோ செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு 10th மார்க்கை பேஸ் பண்ணி டேரெக்டாக செலக்ட் பண்ணுறாங்க. உங்கள் 10th மார்க்கில் மினிமம், அதாவது உங்கள் 10th குவாலிஃபிகேஷனில் மினிமம் 50% இருக்கணும். சரியா, 50% இருந்தால் மட்டும்தான் இந்த அப்ரண்டிஸ் ட்ரைனிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமும் இல்லை, ஜஸ்ட் உங்கள் 10th மார்க்கை பேஸ் பண்ணி டேரெக்டாக செலக்ட் பண்ணுறாங்க. அடுத்து உங்களுக்கு சென்னை IRCTCயில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். சரியா, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டேட்டு, டைமிங் இது எல்லாமே அப்டேட் வரும்போது நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். இப்போ ஸ்டைஃபண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸ்டைஃபண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கே ப்ரோ, அது இல்லாமல் வேக்கன்சியும் கம்மியாக இருக்குது, எப்படி அப்ளை பண்ணுறது அதெல்லாம் திங்க் பண்ணாதீங்க. இந்த அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட் ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரொம்ப வேல்யூவாக இருக்கும். சரியா, அதனால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். எலிஜிபிளாக இருந்தால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஸ்டைஃபண்ட் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகிறப்ப என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரணும், எல்லாமே ஒரிஜினல், ஒரு செட்டு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு போகணும். அந்த ஜெராக்ஸில் உங்கள் சிக்னேச்சர் போட்டிருக்கணும், செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். சரியா, உங்கள் 10th மார்க் ஷீட்டு, ITI சர்டிஃபிகேட்டு, அடுத்து உங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டு, அதாவது உங்கள் டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. பர்த் சர்டிஃபிகேட் இல்லை 10th மார்க் ஷீட்டை நீங்கள் காட்டிக்கலாம். அடுத்து உங்கள் TC, எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்கு இருக்கக்கூடாது. அடுத்து உங்களுக்கு இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாமே நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகிறப்ப எடுத்துகிட்டு போகணும். சரியா, டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. டவுட்ஸாக இருந்தால் கேளுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.